ஹாய், ஹலோ, வெல்கம் டு குறிப்பன் குட்டி கதைகள். நாம் இன்றைக்கி பார்க்க போகிற கதை வந்து புத்திசாலியன் புலவரும் நெல்மணிகளும். ஒரு அழகான கிராமத்தில் ஒரு புலவர் அவரோட குடும்பத்தோடு சந்தோஷமாக வந்துட்டு வந்தார். திடீர்னு அவருக்கு ஒரு ஏழ்மை ஏற்பட்டுச்சு. அந்த சமயத்தில் ஒரு அரசர் அவரை பற்றி புகழ்ந்து பாடுறதுக்கு பரிசு கொடுக்குறாங்கன்னு கேள்விப்பட்டாரு. சரி, நாமளும் போய் பங்கு இருக்கலான்ட்டு போனாரு. அப்புறம் அங்கே போய் அரசரை நல்லா பாராட்டி பாடினாரு. அதை கேட்டு சந்தோஷமான அரசர், உனக்கு என்ன பரிசு வேணாலும் கேளுன்ட்டு சொன்னார். அதுக்கு புத்திசாலியான புலவர், எனக்கு ஒரு சதுரங்க பலகையில் ஒரு ஒரு கட்டத்துக்கும் ஒரு ஒரு நெல்மணின்னு அடுத்தடுத்த கட்டத்தில் அந்த நெல்மணி டபுள் ஆகணும்னு கேட்டுக்கிட்டாரு. அதை கேட்டுட்டு அங்கே இருந்தவங்கெல்லாம் சிரித்தாங்க. அப்புறம் ராஜா வந்து சொன்னார், உங்கள் தங்க வயிறு எதுவும் வேண்டாமான்னு கேட்டார். அதுக்கு அந்த புலவர், அதெல்லாம் எனக்கு வேண்டாம், வெறும் நெல்மணிகள் இருந்தாலே எனக்கு போதும்ன்ட்டு சொல்லிட்டாரு. அது ரொம்ப ஏளனமாக பார்த்துட்டு அரசர் சிரிச்சுட்டு அங்கே இருந்த காவலாளிகளை கூப்பிட்டு நெல்மணிகளை அடைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணாங்க. அப்புறம் முதல் கட்டத்தில் ஒன்று, ரெண்டாவது கட்டத்தில் ரெண்டு, மூணாவது கட்டத்தில் நாலு, நாலாவது கட்டத்தில் எட்டு, அப்படின்னு வரிசையாக அடிக்க ஆரம்பித்தாங்க. அப்போது பத்தாவது கட்டத்துக்கு வரும்போது 512 நெல்மணிகள் ஆவிருச்சு. அப்புறம் 20வது கட்டத்துக்கு வரும்போது 524,288 நெல்மணிகள் ஆகிருச்சு. இதே மாதிரி கண்டினியூ பண்ணாங்க. அப்புறம் அந்த ஸ்கொயர் பாக்ஸில் 0.5 அந்த 32வது கட்டத்துக்கு வரும்போது 214,74,683,648 உயர்ந்துருச்சு. அந்த கட்டத்தை முழுமையாக்குறதுக்குள்ள அந்த ராஜா அந்த ராஜ்யத்தையே விற்கிற நிலைமை ஆகிருச்சு. அப்போ அந்த அரசர் அவர் செஞ்ச தப்பை உணர்ந்து புலவர்கிட்ட மன்னிப்பு கேட்டார். அவரோட புத்திசாலித்தனத்தை பாராட்டி, இந்த நாட்டை ஆள்ற திறமை உங்ககிட்ட தான் இருக்குதுன்ட்டு சொல்லி அந்த ராஜ்யத்தை அவர் கையில் ஒப்படைச்சாரு. இந்த கதையிலேருந்து நாம் எந்த தெரிஞ்சுக்கிட்டோம்னா, மேக்ஸையும் மல்டிப்ளிகேஷன் அடிஷன் எல்லாத்தையும் ரொம்ப குறைவாக எடை போடக்கூடாது. அப்படி எடை போட்டால் எப்படின்னா நடக்கும். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ, பாய் பாய்.